எல்லோருக்கும் வணக்கம். இயற்கை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத உணவுகள் என்னங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது குறிப்பாக நீங்கள் வாங்கக்கூடிய, நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த பழங்கள் இருக்கு இல்லையா, எந்த பழமுமே நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. குறிப்பாக நீங்கள் சாப்பிட்டு கட் பண்ணதுக்கப்புறமும் அந்த பழங்களை வைக்கக்கூடிய பழக்கம் இருந்ததுன்னா உடனே நிறுத்திக்கிங்க. அதுவும் தவறான பழக்கம். ஏன்னா நீங்கள் கட் பண்ண அந்த பழம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஃபங்கஸ், பாக்டீரியா எல்லாமே அதில் இருக்கக்கூடிய மற்ற உணவுகளில் பகர்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு ஃபுட் பாய்சன் உங்களுக்கு ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பழங்களை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. அதே மாதிரி சிறிய வெங்காயம், பெரிய வெங்காயம், வெள்ளை வெங்காயம், பூண்டு போன்ற வெங்காயங்களை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. உருளைக்கிழங்கையும் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த உணவுகளுடைய அந்த சுவையானது இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்பதனால் மாறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு கெடுதல் செய்யும். அதே மாதிரி தான் தேனும் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. ஸோ இந்த பதிவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இயற்கை மனிதன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.